வணக்கம் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல் எஸ்டிகே நந்தவனம். நம்ம இன்னைக்கு தையூர் ஃபால்ஸ் தான் வந்திருந்தோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்தப்போ வந்து நிறைய தண்ணீர் வரத்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாக கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இன்றைக்கி வந்து டிசம்பர் 23rd. ஸோ இதுக்கப்புறம் வந்து தையூர் ஃபால்ஸ் வராமே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீர் வரத்து வந்து கம்மியாயிடுச்சு. லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. என்னடா இது தண்ணி வந்து ஆர்ப்பரிச்சு வரும்னு பார்த்தா கொஞ்சம் தான் வந்துட்டுருக்கு இந்த இடத்துல. இங்கே பாருங்கள், அந்த மதகளை வந்து சுத்தமாக தண்ணி கிடையாது. அங்கே கொஞ்சம் தண்ணி வருது, அதுக்கப்புறம் அங்கங்கே இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக வெட்ட வெளியாக இருக்குது. ஸோ லாஸ்ட் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு தண்ணி போயிருந்துருக்கோம். ஆனால் இப்போது அப்படி கிடையாது, தண்ணி சுத்தமாக கம்மியாயிடுச்சு. அந்த இயற்கை அழகை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ. இதில் மீன்லாம் இருக்கான்னு சொல்லிவிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஸோ மழை காலம் வந்துச்சுனாலே இதுதான். சென்னையில் இருக்கவங்க இந்த மாதிரி மீன்லாம் பிடிக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கெண்டை மீனும் ஒரு 2-3 ஜிலேபி மீன் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் வரும்போது நம்ம பிடிச்சதும் வந்து இருக்குது, வீட்டில் இருக்குது. பட் இது இந்த மாதிரி மீன் உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக பிடிச்சிட்டு போய் வளர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் நிறைய பேர் மீன்லாம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்றாங்க. நானும் கொஞ்சம் மீன் பிடிக்க போகிறேன். இந்த மீனை துரத்திலாம் கூட சொல்கிறாங்க. துரத்தி விட்டேன் நான். மீன் மாட்டிச்சு. கெண்டை மீன் கிடச்சிருக்கு இப்போது. ஸோ இதை வந்து வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இது வளர்க்க முடியும் இந்த மீனை. இயற்கை அன்னையின் படைப்பில் எல்லாமே ஒரு அழகு தான். ஸோ இந்த சின்ன சின்ன அழகான இந்த ஓடைகள்லையும் அப்படியே தண்ணிலாம் வரும். இது பாருங்கள், என்ன தான் தண்ணி இல்லைனாலும் இதுலேயுமே வந்து சில பேர் விளையாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பாருங்க, செமையாக இருக்குது. ஐயோ, இங்கே சிரிக்கிறாங்க ஒருத்தவங்க. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த இடம்லாம் வந்து கருங்கல்ல அமைச்சிருக்கிறதுனால பாசி இருக்கும்னு சொல்லிட்டு. ஆமாம், நிறைய பாசி இருக்குது இந்த இடம் ஃபுல்லாகவே. ஸோ கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி வடிஞ்சதுனால ஃபுல்லாகவே வந்து பாசி தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து 2 இடத்துல தான் ஊற்றுது. இங்கே 1, இங்கே 2, இது 3, அவ்வளோதான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது மேலேயும் நிறைய பேர் நின்று அப்படியே விளையாடிட்டு இருக்காங்க. நிறைய மீன்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அப்படியே மீன்லாம் உள்ள நிறைய மீன் இருக்குங்க பாருங்கள். நிறைய கலர் மீன் இதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குது. ஸோ கெண்டை மீன், அப்புறம் இங்கே ஒரு கலர் மீன் கூட ஒன்று இருக்குது. இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை பிடிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னதான் தையூர் ஃபால்ஸில் வந்து நீர் வரது கம்மியாக இருந்தாலும் இங்கே வந்து நிறைய பேர் ஆட்டம் போட்டுட்ருக்காங்க தண்ணியில். ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி சுத்தமாக வரல, நின்றுச்சு. தண்ணி லெவல் வந்து அப்போ வந்து இந்த இடத்துல வந்து இடுப்பளவு இருந்தது, இப்போ வந்து முட்டி அளவு கூட இல்லை. ஸோ ஆனால் அந்த இடத்துல வந்து எல்லோரும் வந்து ஆட்டம் தான் போட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து தையூர் லேக்கு. அங்கே தண்ணி வந்து லைக் அருவி மாதிரி கொட்டுறதுனால இதை தையூர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதான் தையூர் லேக்கில் வந்து நீர் வர்றது கம்மியானாலும் ஸோ நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் இதுக்கப்புறம் வந்து யாரும் வர வேண்டாம்னு நினைக்கிறேன். பட் நிறைய பேர் வந்து ஃபேமிலியோடு வந்து இந்த இடத்த ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விட்டுருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.